டு இமான்வேல் கிச்சன். இன்றைக்கி வந்து கோல்டு காஃபு ரன்னிங் நோஸ்க்கு வந்து ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி சொல்கிறேன். இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு, 3 லவங்கம், ஒரு 20லேருந்து 25 வந்து மிளகு எடுத்து வச்சுக்கலாம். அரை ஸ்பூன் வந்து சீரகம், 3 ஏலக்காய் தட்டி வச்சுக்கணும். கொஞ்சம் வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி பனக்கற்கண்டு எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இஞ்சியை வந்து தட்டி வச்சுக்கணும், மிளகும் தட்டணும், சீரகத்தையும் மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு 1 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். அதில் வந்து வெல்லம் போட்டுக்கலாம். லவங்கம் 3 லவங்கத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோன்னு சொல்லிவிட்டு மீதி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். ஏலக்காய் 3 தட்டி வச்சுருக்கோம்ல அந்த ஏலக்காய், சீரகம், மிளகு, நல்லா இப்போ கொதிச்சு ஒரு அரை டம்ளர் தண்ணி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. அரை டம்ளர் கொதிச்சிடுச்சு நல்லா. இது 5 இயர்ஸ் மேலே இருக்க குழந்தைங்களுக்கு தான் கொடுக்கணும். அது 5 to 10 ml கொடுக்கலாம். அது கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கும் சும்மா வேணால் ஒரு 2.5 ml ஊற்றலாம். இது வந்து நல்லா நெஞ்சு சளியை நல்லா கரைக்கும். இமான்வேல் கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.